நண்பர்களுக்கு வணக்கம். போன சம்மர்ல பறவைகள் பத்தி ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். இந்த சம்மர்ல அவங்கலாம் எப்படி இருக்காங்க, நம்ம தோட்டத்துக்கு புதுசா யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். பறவைகள் பத்தி, இயற்கை பத்தி நான் நிறைய பேசுறேன். எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரு நாள் நமக்கு நல்லா அமையுதுங்கிறது அந்த நாளை நம்ம எப்படி தொடங்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காலையில விடியறதே டிவி முன்னாடி தான், கையில ரிமோட்டோட தான் நாளைய ஆரம்பிக்கிறாங்க. டிவிலும் காலையிலே தெய்வ தரிசனம் அப்படின்னு இருக்கிற கோயிலெல்லாம் சுத்தி சுத்தி காட்டுறாங்க. இந்த துல்லாத மனம் துள்ளும் படத்துல டவுசர் பாண்டி வழி சொல்றேன் அப்படின்னு ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு உட்கார்ந்த இடத்துலயே சென்னையை சுத்தி கட்டிட்டு இருப்பாரு. அப்போ வந்துட்டு சொல்லுவாரு, இந்த மாதிரி ஒரு ஐயப்பன் கோயில் கட்டியிருக்கான் பாரு, என்னமா கட்டியிருக்கான், கும்பிட்டுக்கடா கழுத அப்படின்பாரு. டிவிக்காரனும் அதே தான் பண்றான். காலையிலே நம்ம ஆளுங்க பக்தி பரவசமா டிவி முன்னாடி உளுந்து கும்பிடாதது ஒண்ணுதான் தான் குறை. உங்க நாளோட தொடக்கம் டிவி முன்னாடி தான் விடியுதுன்னா அதை விட ஒரு கெட்ட விஷயத்தோட அந்த நாளை தொடங்க முடியாது. கொஞ்சம் டிவியை வாழ்க்கையில இருந்து தூக்கி போட்டு பாருங்க, நம்ம இழந்து போன நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இப்ப நிறைய பேருக்கு நம்ம எப்படி இருக்கோம், நம்மளை பத்தி நாம என்ன நினைக்கிறோங்கிறத விட அடுத்தவன் நம்மளை பத்தி என்ன நினைக்கிறான், நம்மளை பார்த்து பொறாமப்பட்டுருவானோ அதனால ஏதாட்டு கெடுதல் வந்துருமோங்கிற நினைப்பு தான் அதிகமா இருக்கு. உண்மை சொல்ல போனா அடுத்தவன் நம்மளை பத்தி நினைக்கிறதுக்குலாம் அவனுக்கு நேரமே கிடையாது. 24 மணி நேரமும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், டிவி அப்படின்னு அவன் உலகத்துல பிஸியா இருக்கான். அவனை பத்தி நினைக்கிறதுக்கே அவனுக்கு நேரம் கிடையாது. நம்மளை பத்திலாம் எங்க நினைக்க போறான். நான் இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இங்க சிலர் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த ஃப்ளோரசன்ட் எல்லோ, ஃப்ளோரசன்ட் கிரீன் அப்படின்னு பார்த்தவொடனே கண்ணை அவிஞ்சு போற மாதிரி ஒரு கலர்ல அடிப்பாங்க. இந்த கன்றாவி கலர்ல அது எந்த கிரகத்துல இருந்தா வர்றீங்க அப்படின்னு விசாரிச்சா அதுக்கு பேர் வாஸ்து பெயிண்டாம். அதை அடிச்சா அடுத்தவங்க கண்ணுலாம் நம்ம வீட்டு மேல படாதான். அட அப்ரசன்டிங்களா, கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டினா பிடிச்ச கலரை அடிக்க மாட்டீங்களாடா அப்படின்னு நினச்சிக்குவேன். 24 மணி நேரம் அடுத்தவனை பற்றியே ஒரு கவலை எல்லாத்துக்குமே. இதில் வேற இந்த வாஸ்து மீன் அப்படின்னு ஒன்றா நல்லா மார்க்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மீன் சார் அப்படி கெட்ட சக்தியை பிடிச்சி திருப்பி அனுப்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி 10,000-லேருந்து ₹1,00,000 வரைக்கும் வச்சு நல்லா விற்கிறாங்க. அவனுக்கு நல்லது வருதோ இல்லையோ அந்த மீன் கொடுத்து வச்ச மீனுடா அப்படின்னு நினச்சிக்குவேன். எங்கள் ஒரு குளத்துல கிடக்கிற ஜிலேபி மீனே இதோட அழகா இருக்கும். நாங்களாம் தாமிரபரணி ஆற்றுல மீன் பிடிச்சி ஹார்லிக்ஸ் பாட்டிலில் போட்டு தான் வளர்த்தோம். நல்லா தான் இருந்தோம். நல்லா பார்த்தீங்கன்னா நான் இப்படிதான்டா, இதுதான் என்னோட வாழ்க்கை, அடுத்தவனை பற்றி அவன் என்ன நினைப்பாங்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை, என்னோட நம்பிக்கைகள் என்னோட வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு போகுங்கிற தெனாவட்டா ஒரு வாழ்க்கை இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் இருக்க நல்ல விஷயங்கள் நம்மளை வழி நடத்தும், நல்ல விஷயங்களை கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எப்பவுமே இருக்கணும். அதில் ஒரு நாளை நம்ம எப்படி தொடங்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல எண்ணங்கள் நல்ல விஷயங்களோட தொடங்கணும். அப்படி தொடங்கும் போது அந்த நாள் நமக்கு நல்லதாகவே அமையும். என்னோட காலை பொழுது இந்த பறவைகளோட தான் தொடங்கும். விடிஞ்சதும் பறவைகளுக்கு கொஞ்சம் பழங்கள், அணிலுக்கு சூரியகாந்தி விதை, சிட்டுக்குருவிகளுக்கு அரிசி, தெனை அப்படின்னு வேலையாக நம்ம ஏதோ ஒரு உயிருக்கு அன்பாக செய்கிற சின்ன விஷயம் அந்த நாளை ரொம்ப சிறப்பானதாக்கும். நமக்கு இந்த வாஸ்து பெயிண்ட்டு, வாஸ்து மெயின் எல்லாம் தேவையே இல்லைங்க. நமக்கு அதை விட பல மடங்கு நல்ல விஷயத்த இந்த குருவிகளும் பறவைகளும் நமக்கு கொண்டு வரும். இயற்கையோடு இணைஞ்ச ஒரு வாழ்க்கை அமைஞ்சா அதை விட சிறப்பான ஒரு வாழ்க்கை எதுவுமே இல்லை. சரி வாங்க நம்ம வீட்டு பறவைகளை பார்க்கலாம். காக்கா கூட்டம் தனியாக சாப்பிடாது, சாப்பாடை பார்த்தா மொத்த கூட்டத்தையும் கூப்பிடுன்னு பார்த்துருக்கோம். மக்கா காலையில் டிஃபன் வச்சுட்டாங்க வாங்கலை அப்படின்னு இந்த பூனில் குருவி பழத்தை பார்த்துட்டு எப்படி கூப்பிடுதுன்னு பாருங்க. பழம் பக்கத்தில் வந்தால் கூட திங்காமல் அதோட கூட்டத்தை கூப்பிடுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிக்கிறாங்க. குடும்பமே வந்துட்டாங்கப்பா, இப்போ சாப்பிட ஆரம்பிக்காங்க. எல்லாரும் வந்தது தான் எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்றாங்க பாருங்க. அந்த கூட்டத்தில் ஒரு குருவி குஞ்சுக்கு குடும்பமே ஊட்டி விடுறாங்க. கூட்டு குடும்பமாக இருப்பாங்க போல், அருமையாக இருக்குல்ல. அடுத்ததாக நம்ம பறவைகள் கூடாரத்தோட ரவுடி கேங் குயில் கூட்டம். இவங்க வந்தால் எல்லாருமே ஓடிடணும். ஆனால் ஒருத்தன் மட்டும் இவங்க கூட நல்லா மல்லு கட்டுவான். அதை பின்னாடி வர கிளிப்பில் பார்க்கலாம். வீட்டை சுற்றி குயில் கூட்டம் அதிகமாகி போச்சு, வரிசையாக வந்துகிட்டே இருக்காங்க பாருங்கள்.
மூணாவது ஆள் பின்னாடி வெயிட்டிங். நாலாவது ஆளும் வந்தாச்சு. இவனுங்களை விரட்டுற ஒரே ஆள் இந்த செம்பருந்து தான். இவர் தான் நம்ம கூடாரத்தில் யாருக்குமே பயப்படாத ஆள். குயில் பாட்டு நம்ம வீட்டை சுற்றி எப்பவுமே கேட்டுகிட்டே இருக்குது. நாலு நாளாக சாப்பிடல போல. இவன் சாப்பிட்றத பார்த்து யாரும் கண்ணு போட்டுறாதீங்க என்ன. என்னத்தையோ வச்சிருக்கான், கேமராவா இல்லை ட்ராப்பான்னு தெரியலன்னு ஒரு டவுட்லேயே சாப்பிடுது. எல்லா குருவிகளும் டீசெண்டாக இப்படி சைடில் நின்று சாப்பிடுது. இவன் பண்ணுற வேலையை பாருங்க. சரி, இந்த வருஷம் சில புதிய பறவைகள் நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம பறவை கூடாரத்துக்கு புதுசு அப்படின்னா இந்த பறவை தான். ரொம்ப சுறுசுறுப்பு, கூட்டமாக வந்து ஓவராக சவுண்டு விடுறானுங்க. அவனுங்களுக்குள்ள சண்டை வேற போட்டுக்கிடுறானுங்க, இன்டீசன்ட் ஃபெலோஸ். இவனுங்க பேர் ரோசி ஸ்டார்லிங். டார்லிங் இல்லை, ஸ்டார்லிங். பேர் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கும் இவனுங்க செம ஸ்மார்ட். இவனுங்களுக்கும் மைனா கூட்டத்துக்கும் ரொம்பவே ஒத்து போகுது. ஒன்றாவே சாப்பிடும்போது கூட சண்டைலாம் போடுறதில்ல. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒன்று போல தான் இருக்கானுங்க. இந்த கூட்டத்தில் யாரையுமே மதிக்காத ஒரு குட்டி ரவுடி இவன் தான். குயிலுக்கிட்டே தம் கட்டுவான். மைனா எல்லாம் இவனை பார்த்தா 2 ஸ்டெப் தள்ளியே நிற்குது. எல்லாருமே வெஜிடேரியன் அப்படிங்கிற ஒரு தைரியம் தான். எப்படி தம் கட்டி மைனாவை விரட்டுறான் பாருங்க. மைனா நெருங்கினதும் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்க டைரக்ஷனை மாற்றி அலர்ட் ஆகிறான். பாடுறா தைரியத்தை. அவன் வர்றதுக்குள்ளே கடகடன்னு 2 வாய் தின்றுவோம் அப்படின்னு மடமடன்னு இந்த மைனா சாப்பிடுது. மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்குவோம், அப்படியே தூக்கிட்டு போயிட போகிறானுங்க அப்படின்னு ஒரு அலர்ட்டாக உட்காந்துட்டு இருக்கான். மைனா என்ன, குயிலுக்கே நாங்கள் தண்ணி காட்டுவோம்ல. மயிலே வந்தாலும் மல்லு கட்டுவான் போல இவன். என்ன பெரிய ஆள் அனுக்கிறீங்க போல. ஒன்றே ஒன்று எடுத்துக்கிறேன், அண்ணன் டென்ஷன் ஆயிடாதீங்க. பொடிப்பைய அவன் எடுத்துகிட்டு போகிறான், நம்மளும் ஒரு ட்ரை விட்டு பார்க்கலாமோ. இல்லை, இவன் ரொம்ப கருப்பாக டெரராக இருக்கான், எதுக்கு வம்பு அப்படின்னு மைனா எஸ்கேப் ஆயிடுது. டேய், நீ இன்னும் சாப்பிட்டு முடிக்கலையா? கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் மல்லு கட்டுவோம்.
அண்ணே இன்னும் ஒரே ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன். ஐயோ அண்ணன் டென்ஷன் ஆயிட்டாரா. நம்ம கூடாரத்துக்கு வர்ற அத்தனை பேரையும் ஒரே கிளிப்பில் பார்க்கலாமா? பூனில் வந்திருக்காக, ரோஸ் ஸ்டார்லிங் வந்திருக்காக, மைனா வந்திருக்காக. வந்துட்டார்ற குயில் எல்லாரையும் விரட்டி விடுறதுக்கு. எல்லா பயலுகளும் பசியில் காத்திருக்கானுங்க. இவர் பொறுமையாக சாப்பிட்டு போகிற வரைக்கும் வெயிட்டிங் தான். டேய் அண்ணன் போயிட்டாருடா, வாங்க வாங்க, அடுத்த அண்ணன் வர்றதுக்குள்ளே சாப்பிட்றலாம். ஐயோ அடுத்த அண்ணன் வந்துட்டாருடா, இவனுக்கு தொல்லை தாங்க முடியலடா. மறுபடியும் ஆல் பாய்ஸ் வெயிட்டிங். யாரா அது கேமரா பக்கத்தில்? அடுத்த அண்ணன் போயிட்டாருடா, வாங்கடா வாங்க. அண்ணன் மேலே தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. சாப்பிட்லாமா வேணாமா? கொஞ்சம் குயிக்காக எடுத்துக்குவோம். தலை மேலே குதிச்சிட போகிறாரு. இந்த ஒரு கிளிப்பில் நம்ம கூடாரம் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குன்னு பாருங்கள். எத்தனை பறவைகள் வருதுன்னு பார்த்தீங்களா? சரி, அப்படியே முன்னாடி இருக்கிற சிட்டுக்குருவிகள் கூடாரத்துக்கு போகலாம். இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இந்த கூடாரத்தில் நடந்திருக்கு. புதுசாக தினை வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். காரணம், புதுசாக சில குருவிகள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க இந்தியன் சில்வர் பில் அப்படிங்கிற குருவிகள். என்னடா பறவைகள் பேரெல்லாம் எப்படி சரியாக சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நம்ம நண்பர் ஒருவர் இயற்கை ஆர்வலர். எந்த பறவையோட படத்தை காட்டினாலும் அதோட பெயர் ஜாதகத்தை சொல்லிடுவார். காடுகளுக்கு சர்வே எடுக்க போகிறேன்னு போயிட்டு உடம்பெல்லாம் செம காயத்தோடு வருவார். என்னன்னு கேட்டால் காட்டு யானை துரத்திடுச்சிப்பா அப்படிம்பாரு. இவர்கிட்ட வந்து நிறைய கற்றுட்ருக்கேன். இந்த இந்தியன் சில்வர் பில் எல்லாமே நம்ம கடைகளில் ஃபின்ச்சஸ் அப்படின்னு சில ஃபாரின் வகை குருவிகளை விற்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு வகை. 50-100ன்னு கூட்டமாக தான் வரும். நம்ம கூடாரத்தை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. 2-3 குருவிங்க முதல்ல வந்தாங்க. உடனே கொஞ்சம் தினை வாங்கி வச்சேன். இப்போ கூட்டம் கூட்டமாக வர்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா குருவிகளும் தண்ணியும் குடிச்சிக்கிறாங்க. இந்த கூட்டத்துலேயும் ஒரே ஒரு சிட்டுக்குருவி மற்ற குருவிகளோட எவ்வளோ ஒத்துமையாக நின்று சாப்பிடுதுன்னு பாருங்கள். தோல் நீக்காத முழு தினையாக வாங்கி வைக்கணும். அவங்களே கொறிச்சி சாப்பிட்டுக்குவாங்க. இந்த கூட்டத்தை பார்க்க குழந்தைகள் கூட்டத்தை பார்க்குற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இல்லையா? பறவைகள் மட்டும் இல்லை, பூனை, மயில் அப்படின்னு நம்ம கூடாரத்தில் தண்ணிக்காக எல்லாருமே வர்றாங்க. நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட அன்பான வேண்டுகோள், சம்மர் ஆரம்பிச்சிட்டு பறவைகள் எல்லாமே ரொம்ப பாவம். இங்கே கழிவு நீரை தவிர அவைகளுக்கு குடிக்க நீர்நிலைகளே கிடையாது. அதனால் மறக்காமல் ஒரு நிழலில் கொஞ்சம் தண்ணி வைங்க. தினமும் தண்ணீரை மாற்றி புதுசாக தண்ணி வைங்க. முடிஞ்ச அவைகளுக்கு கொஞ்சம் அரிசியும் வைங்க. இது ஒரு நாளோட நல்ல தொடக்கமாக உங்களுக்கு இருக்கும். என்னோட போன வருஷம் பறவைகள் வீடியோ பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் நாங்களும் தண்ணி வைக்க ஆரம்பிச்சிருக்கோம், அரிசி வைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்சதை இந்த இயற்கையோட குழந்தைகளுக்கு செய்யணும்.
குறிப்பாக இந்த சம்மரில் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இதை செய்யணும். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.